வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் சில இடங்களில் நிலநடுக்கம் வரலான்னு விஞ்ஞானிகள் இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அது எந்தெந்த இடங்கள் வரலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நிலநடுக்கம் எப்படி வருது அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டால் நம்மளால் முடியாது. நிலநடுக்கம் முன்கூட்டியே வருது அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியாது. நிலநடுக்கம் வந்த பின்னாடி அது எவ்வளோ அளவுகோலில் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் நம்மளால் கணிக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த வீடியோ துருக்கியில் பிப்ரவரி 6ஆம் தேதி ஈவினிங் 16 மணிக்கு, அதாவது 4 மணிக்கு எடுத்த வீடியோ. நிலநடுக்கம் எப்படி கட்டிடங்கள்லாம் இடிந்து விழுது, மக்கள் எப்படி பயந்து ஓடுறாங்க அப்படிங்கிற வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சிரியா மற்றும் துருக்கியில் இந்த நிலநடுக்கம் 7.8 ரிக்டர் அளவுகோல பதிவாயிருக்குது. 80 செகண்ட் கரெக்டாக அந்த நிலநடுக்கம் வந்திருக்குது. பூமியிலேருந்து 10 கிலோமீட்டர் ஆழத்தில் பூமி தட்டுகள் நகர்ந்ததுனால இந்த நிலநடுக்கம் வந்திருக்குது. துருக்கி மற்றும் சிரியா 2 நாடுகள்லேயும் நிலநடுக்கம் வந்த பின்னாடி இதுவரைக்கும் 56,800 பேர் இறந்துருக்காங்க. 1,20,000 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ துருக்கியில் நிலநடுக்கம் வர்றதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நிலநடுக்கம் வந்த பின்னாடி எவ்வளோ பாதிப்படைச்சிருக்கு அப்படிங்கிற வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. சிரியா மற்றும் துருக்கியில் நிலநடுக்கம் வரும் அப்படின்னு 3 நாளைக்கு முன்னாடியே, நிலநடுக்கம் வர்றதுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே நெதர்லாந்து சயின்டிஸ்ட் ஃப்ராங்க் ஹூக்கர் பிட்ஸ் அப்படிங்கிறவர் ட்விட்டரில் மெசேஜ் பண்ணியிருந்தார். அவர் சொன்னதுபடியே நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 7.8 அளவில் பதிவாயிருக்கு. நிலநடுக்கத்தால் ஒரு நாடு எவ்வளோ பாதிப்படையும் அப்படிங்கிறத நீங்கள் சிரியா மற்றும் துருக்கி மூலமாக பார்த்துட்ருக்கீங்க. இந்த நாடுகளுக்கு பல்வேறு நாடுகள் சார்பாக உதவிகளும் மீட்பு பணியும் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்தியாவும் நம்ம சார்பாக ஒரு மீட்பு குழு அனுப்பி 1 வாரம் அங்கே மீட்பு பணியில் ஈடுபட்டாங்க. மீட்பு பணி இன்னும் நிறைவடையில் நடந்துகிட்டு தான் இருக்குது. இன்னும் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கிற மக்களை இன்னும் காப்பாற்றிட்டு தான் இருக்கிறாங்க. நிறையா பேர் காயம்பட்டிருக்காங்க. இதோட எண்ணிக்கை இன்னும் அதிகரித்து தான் இருக்குது. இதே போல் இந்தியாவிலையும் 2001ஆம் ஆண்டு குஜராத்தில் ஜனவரி 26ஆம் தேதி காலையில் 8:46 மணிக்கு ஒரு நிலநடுக்கம் வந்தது. ரிக்டர் அளவில் 7.6 அளவு பதிவாயிருந்தது. 90 செகண்ட் இந்த நிலநடுக்கம் நீடிச்சிச்சு. பூமிக்கடியில் 17.4 கிலோமீட்டர் ஆழத்தில் பூமி தட்டுகள் ஆனதுனால இந்த நிலநடுக்கம் வந்தது. இந்த நிலநடுக்கத்தால் 20,023 பேர் அன்னைக்கு இறந்தாங்க. 1,67,000 பேர் காயம்பட்டாங்க. 3,40,000 கட்டிடங்கள் சேதமடைஞ்சிச்சு. அன்னைக்கு கட்டிட இடிபாடுகள் இருந்தவங்களை காப்பாற்றுறதுக்கு இந்திய அரசு மிக பெரிய ரெஸ்கியூ பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்க அனைத்து மாநில மக்களும் குஜராத் மக்களுக்கு உதவி பண்ணாங்க. சிரியா மற்றும் துருக்கியில் நிலநடுக்கம் வரும் அப்படின்னு ட்வீட் பண்ண அதே சயின்டிஸ்ட் இப்போ இந்தியாவிலையும் நிலநடுக்கம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சில இடங்களில் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த மேப்பில் பார்த்துட்டு இருக்கப்படி இந்த ரெட் கலர் டாட் இருக்க ஏரியா ஃபுல்லாமே நிலநடுக்கம் வரும்னு சொல்லியிருக்காங்க. சயின்டிஸ்ட் சொன்னபடி பார்த்தா ஃபஸ்ட்டு நிலநடுக்கம் ஆப்கானிஸ்தானில் ஆரம்பித்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், அதுக்கப்புறம் இந்தியாவில் இமயமலை தொடர்கள் ஒரு சில இடங்கள், முக்கியமாக உத்தராகண்ட் மாநிலத்தில் அதிக அளவு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நேபாள் நாட்டுக்கும் இந்த நிலநடுக்கம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய விஞ்ஞானிகள் உத்தராகண்ட் மாநிலத்தில் தான் அதிக அளவு பாதிப்பு ஏற்படும் சொல்லியிருக்காங்க. உத்தராகண்டில் 8 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதிப்பு மிக மோசமான அளவு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு மற்றும் சென்னை ஜோன் 2ல் இருக்குது. இந்த ப்ளூ கலர் மார்க் பண்ணியிருக்கிறது தமிழ்நாடு மற்றும் சென்னை. இங்கே நிலநடுக்கம் வரும் அப்படிங்கிற சாத்தியக்கூறு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.